Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம கீரை வடை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இப்போதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். இன்னைக்கு நம்ம அரைக்கீரை யூஸ் பண்ணி தான் இந்த வடையை செய்ய போறோம். வடை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 3/4 கப் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 கப் துவரம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதில் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி 1 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஊற வச்ச பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு துண்டு இஞ்சி, 4 பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. 5 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இதை இப்போ அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொரன்னு அரைச்சிக்கோங்க. இதை இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். அரைக்கும் போது தண்ணி எதுவும் சேர்க்காமல் அரைச்சிக்கோங்க. அது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். 1 ஸ்பூன் சோம்பு, கொத்தமல்லி இலை, அரைக்கீரை ஒரு கட்டு கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சால்ட்டு பத்தலைன்னா இந்த சமயத்தில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஃபோர் டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வடை போடுறதுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சமாக மாவு எடுத்து உருண்டை பிடிச்சி வடை மாதிரி தட்டிக்கலாம். கையில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. அதில் தட்டி வச்ச வடையை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். வடை நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ வடை பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு, எடுத்துடலாம். அவ்வளோதான், டேஸ்டியான கீரை வடை ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.